ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கடாய் சிக்கன். அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம் வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருள் 5 பீஸ் மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய சைஸாக இருந்ததுன்னா குடமிளகாய் 1. இதை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வெங்காயத்தை நல்லா 2ஆக கட் பண்ணி அதை 4ஆக கட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி சதுரமாக அழகாக பீஸு நல்லா அழகாக வந்துடும். எல்லாத்தையும் நம்ம குடமிளகாவையும் அதே மாதிரி தான் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையாக கட்டமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கு, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்க போகிறோம். தயிர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஆயிலு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர், 1 பீஸ் தக்காளி, பச்சை மிளகாய், குடமிளகாய், மல்லி இலை. சிக்கன் 1 கிலோவுக்கு தான் இது. இதை எப்படி நம்ம செய்ய போகிறோம்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் ஆயிலை ஊற்றிக்க வேண்டியதுதான். நாம் இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா 3 பீஸ் போட்டால் போதும். போட்டதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு அதோடு மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஆயில் சூடு ஏறிடுச்சு. நாம் இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல குடமிளகாவை போடுறோம். ஏன்னா குடமிளகாவை அந்த ஆயிலில் அப்படியே முதல்ல பொரிஞ்சதுன்னா நல்ல ஃப்ளேவர், அதாவது நல்ல வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா மணமாக வரும். அதுக்காக முதல்ல குடமிளகாவை சேர்க்குறோம். குடமிளகாய் சேர்த்தாச்சு. அதை அப்படியே லைட்டாக ஆயிலில் பொரிஞ்சு வர மாதிரி வரும் பாருங்கள். பொரிஞ்சு வர மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டையும் ரோஸ்ட் பண்ணணும். அதாவது ட்ரை பண்ணக்கூடாது, ரோஸ்ட் பண்ணிவிட்டு. ஏன் ரோஸ்ட் பண்ணுறோம்னா ஓவராக வேக்காடு விட்டோம்னா கரைஞ்சிடும் கிரேவி பண்ணும்போது. அதனால் ரோஸ்ட் பண்ணோடனே அடுத்தது அது கூட ஒரு 2 பீஸ் சில்லியை கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வணக்கணும்னா அப்படியே அந்த ரோஸ்ட் ஆகிடும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோமே அதை இதோடு சேர்த்துக்கலாம். 200 ml. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இதை ஃப்ரை பண்ணுறோம்னா அந்த ஆயில் மிதங்கும், அப்படியே ஆயில் பொரிஞ்சு மேலே வரும். அந்த டைம் வரைக்கும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நாம் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்க்குறோம். ஏன் மஞ்சத்தூள் சேர்க்குறோம்னா பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிறதுக்காக தான் அந்த மஞ்சள் தூளை சேர்க்குறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கடாய் சிக்கனில் 2 மெத்தட். எப்படின்னா ஒன்று அறவே ரெடி பண்ணி நாம் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று இதே மாதிரி நார்மலாக பண்ணிக்கலாம். நான் இப்போ நார்மல் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு உங்களுக்கு அறவே போட்டு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு நான் வீடியோ டவுன்லோட் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா எடுத்து வச்சுருக்கிற மசாலாஸ் இதோடு சேர்க்க போகிறோம். அது கூட தயிர் சேர்க்குறோம். ஏன்னா தயிர் சேர்த்தா நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் குடமிளகாவும் நம்ம சேர்க்குறதால இதுக்கு தக்காளி சேர்க்குறது. அப்படி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா 1 பீஸ் ஒரு தக்காளி எடுத்து
அதை ஒரு 8 பீஸாக கட்டமாக கட் பண்ணி அதில் போட்டுற வேண்டியதான் கிரேவி கொதிக்கும் போது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த புளிப்பு, சால்ட்டு, ஸ்வீட்னஸ் எல்லாமே கலந்து வந்துடும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம வச்சுருக்கிற மசாலாவை கொட்டிடலாம். கொட்டி நல்லா கிளறி விட வேண்டியதுதான். இது எப்படி ஃப்ரை பண்ணோம்னா, இந்த நான்வெஜ்ஜோடு வந்து இந்த ஆயில் வந்து ஆயில்லையே ஃப்ரை பண்ணணும். இந்த சிக்கனு எல்லாம் இதெல்லாம், ஏன்னா அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். வெஜ்ஜியாக இருக்குன்னா ட்ரையாக பண்ணக்கூடாது. ஏன் வெஜ்ஜியை ட்ரை பண்ணக்கூடாது, அது தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. நான்வெஜ் எந்த அளவுக்கு நம்ம ட்ரையிலே வணக்கிறோமோ ஆயிலே, அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சுவையும் சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவுடைய வாரெல்லாம் தனித்தனியாக தெரியாது. அதுக்காக நல்லா வணக்கிக்கலாம். இதை நல்லா வணக்கி பிடிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்து சாப்பிட்லாமான்னு தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். இந்த குடமிளகாய் போடுறதால, வெங்காயத்தெல்லாம் கட்டமாக போடுறதால அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. அதில் வந்து சும்மா ஒரு 10 பீஸு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன் இப்போ சேர்க்குறோம்னா, இப்போ சேர்த்தோம்னா அந்த நல்ல ஃப்ளேவர், வாசனை நல்லாயிருக்கும். முதல்ல ஆயிலில் போட்டோம்னா அது வந்து அந்தளவுக்கு ஃப்ளேவர் கொடுக்காது கருவேப்பிலை. அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ஏன்னா இது 1 கிலோ சிக்கன் தானே, அதனால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும் பெப்பர் தூள். அதை நல்லா அருமையாக கொதித்து வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி அருமையாக வந்துருச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமைக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.